நேற்று நம்ம பேசின அதே டாப்பிக்கோடைய செகண்ட் பார்ட் இன்றைக்கி அந்த சளி தும்மல் வீசிங் அலர்ஜி அதுக்கப்புறம் ஆஸ்மா இதனுடைய தீர்வு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் நேற்று பேசிகிட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பொதுவாக இந்த ஆஸ்மா இந்த மூச்சு பிரச்சனைக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது தும்மல் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய விஷயம். காலையில் பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு எந்திரிச்ச உடனே ஒரு 10-20 தும்மல் இது ஸ்னீஸ் பண்ணாதான் அவங்களுக்கு ஒரு நார்மலாக வருவாங்க. அது ரொம்ப ஹார்டாக ஃபீல் பண்ணுவாங்க காலையில் எழுந்திரிச்ச உடனே. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதை தும்முறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு கர்ச்சீஃப் வச்சு அடைச்சிக்கிட்டு கூட சிலவங்க பண்ணுறாங்க. ரொம்ப கெட்ட ஒரு பழக்கம் கர்ச்சீஃப் வச்சு இது பண்ணுறது. பொது இடங்களில் அப்படி பண்ணலாம். மற்றபடி நம்ம தனியான அந்த மாதிரி கண்டினியூஸாக தும்மல் வருது அப்படின்னா வெளியில் போய் நல்லா முழுமையாக அந்த தும்மல் ஸ்னீஸை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம், புரிஞ்சுக்கணும். இது ஏன் இந்த காலையில் தும்மல் அதிகமாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு, நான் ஏற்கனவே சொன்னேன் சளிங்கிற திரவம் அதிகமாக நுரையீரலில் தங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு. இது மட்டும் ஒரு காரணம் இல்லை. ரெண்டாவதாக ஒரு காரணம் என்னென்னா, நம்ம எல்லாருமே மூச்சை ஒரு 60% உள்ளே இழுக்கிறோம் அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு நம்ம வெளிவிடுறதோட அளவு பார்த்திங்கன்னா வெறும் 20% தான் விடுறோம். மீதி 40% ரத்தத்திலேயே தேங்கி இருக்குது. அப்போ நைட்டு அல்லது வந்துட்டு பகலில் உங்களுடைய ஓய்வு நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடெல்லாம் எடுத்து லங்ஸ் வந்து கலெக்டிவாக தன்னுடைய லங்ஸில் வச்சுருக்கும், நுரையீரலில் இருக்கும். அப்போது உடம்பு நம்மளுடைய மூளையில் நரம்புகள்லேருந்து தூண்டப்பட்டு அந்த நுரையீரலிருந்து நமக்கு இந்த தும்மல் அப்படிங்கிறது வந்துட்டு வெளிப்படும். ஸோ அவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு தும்மல் வருது அப்படின்னாலே நம்ம உடம்புல வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்து நம்ம தும்மல் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ அதை அடக்க முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி அடக்குனா என்ன நடக்கும் அப்படின்னா ஹார்ட் அட்டாக், ஹார்ட் இஷ்யூஸ், இருதயம் ரொம்ப கடினமாகவும் அது ரொம்ப அழுத்தம் கொடுக்கப்படும். அதனால் வந்துட்டு அந்த தும்மலை வந்துட்டு கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. இதுதான் காலையில் எந்திரிச்ச உடனே தும்மல் ஏற்படுறதுக்கான காரணங்கள். அப்போது இது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, லங்ஸை சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் நம்ம இந்த இதில் டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம். பட் மூச்சு உள்ளே போகிறதும் வெளியில் விடுறதையும் ஒரு பழக்கமாக மாற்றணும். கார்பன் டை ஆக்சைடை முழுமையாக வெளியே ஏற்றணும். அதுக்காக தான் நம்ம இந்த மூச்சு பயிற்சி அதிகமாக நம்மளுடைய இதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். இப்போ நீங்கள் கபாலபதி, பஸ்திரிகா இந்த மாதிரியான மூச்சு பயிற்சியில் ஈடுபடும் போது ரத்தத்தில் உள்ள அதிகமான கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகும். அதனால் நாள் பட பார்த்திங்கன்னா அந்த தும்மல் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே வரும். மூணாவதாக பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளியல் முறை. நிறைய பேர் இந்த குளிக்கிறதுல தப்பு பண்ணுறாங்க. இந்த குளிக்கிறது நிறைய பேர் இந்த தும்மல் இருக்கிறவங்க, அலர்ஜி, வீசிங், சளி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தலைக்கு தண்ணி ஊற்ற மாட்டாங்க. ஏன்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் இனிமேல் வாரத்துக்கு ஒரு தடவை தலை குளித்தா போதும், மற்ற நாளில் தலை குளிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி குளிக்கிற அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வெறும் ரன்னிங் நோஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா தலைக்கு உச்சந்தலையில் நல்ல தண்ணி ஜில்லுன்னு பட்டுச்சு அப்படின்னா உடனே உடம்பு என்னாகும், எதிர்வினை ஆற்றும். உடம்புடைய ஃபங்க்ஷன்ஸை நம்ம புரிஞ்சிக்கணும். நல்ல பச்சை தண்ணி உடம்புல மேலே தலையில் ஊற்றுறோம் அப்படின்னா இம்மிடியேட்டாக பாடி அதை என்ன பண்ணோம், அந்த குளிர்ச்சியை தாங்கிறதுக்கு வேண்டி ஒரு அதிகமான சூட்டை பூஸ்டப் பண்ணும். அந்த சூடு கிளம்புறதுனால என்ன ஆகும்னா திக்காக இருக்கிற அந்த சளி வந்துட்டு மெல்ட் ஆகி மூக்கு வழியாக ரன்னிங் நோஸில் வெளியில் வரும். அப்போ அந்த கழிவை வெளியே போகிறத தடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா தலைக்கே குளிக்காமல் அதை அப்படியே வாரத்தில் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி குளிக்கும் போது என்ன ஆகிடுதுன்னா உள்ள நெஞ்சு சளியானது இறுகி போயிடுது. ஸோ அப்படி சொல்லி தலைக்கு குளிக்காமல் இருந்தால் அது சரியாகுதா, ஆஸ்மா கம்ப்ளைண்ட் சரி பண்ணுறாங்களா, இல்லை சளி தொந்தரவு சரி பண்ணிடுறோமா? இல்லை. ஃபஸ்ட்டு டேப்லெட்ஸில் ஆரம்பிக்கிற நம்ம அடுத்தது பஃப்பில் போய் நின்றுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ட்ரக்கு அது வரைக்கும் போகிற அளவுக்கு நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் நம்ம குறைபாடு வைக்கிறது தான். சளி பிரச்சனை இருக்கிறவங்க தினசரி தலைக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள், 15 நாள், 30 நாள் கூட சளி வந்துக்கிட்டே இருக்கட்டும், வர்ற வரைக்கும் வரட்டும். அடுத்தது உணவுப் பொருள் மாற்றத்தில் நம்ம சில விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ அப்போ அந்த சளி கோர்க்காத அளவுக்கு நம்மளுடைய உடம்புகளை நிறைய பழக்க வழக்கங்களை மாற்றிட்டோம். இந்த சேம் டைம் தினசரி தலைக்கு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தான் உங்கள் உடம்புல சளி தங்காமல் இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த ஒரு பழக்கத்தை நம்ம மாற்றணும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு வேளை தலை குளித்தா போதும், சாயங்காலம் ஒரு வேளை குளித்தா போதும்.
பாடியோடைய டெம்பரேச்சரை அது புரிஞ்சுக்கணும். உடம்பு எப்பயுமே எதிர்வினை ஆற்றும். வெயிலில் போனால் உடம்பு ஜில்லுன்னு ஆகிடும். நம்ம அதே மாதிரி ஏசியில் குளிர்ச்சியில் இருந்தோம்னா அந்த குளிரை தாங்கிறதுக்கு தேவையான உடம்போட ஹீட்டை பாடி ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போது ரொம்பவும் வெயிலில் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஏசியில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் தான் உங்களுடைய அந்த நடைமுறை வாழ்க்கையை அந்தந்த உங்களுடைய பாடி கண்டிஷனை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கணும். ரொம்ப நேரம் இப்போ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஏசியில் இருந்துட்டிங்களா, கொஞ்சம் நேரம் ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் கொஞ்சம் வெயிலில் போயிட்டு வரணும், இல்லை கொஞ்சம் வெளியில் உடம்பை காமிச்சிட்டு வரணும். அதே மாதிரி 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிலில் தொழில் வேலை பண்ணிட்டோமா, அடுத்தது போய் ஒரு நிழலில் கொஞ்சம் நேரம் இலப்பாரிட்டு திரும்பவும் அடுத்த வேலை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா விவசாயிங்கள்லாம் கூட மரத்தடியில் போய் உட்காந்து மதிய சாப்பாடு அந்த இலைப்பாரிட்டு தான் போவாங்க. மிருகங்கள் கூட பார்க்கலாம், ஆடு மாடெல்லாம் கூட பார்த்திங்கன்னா தனக்கு தேவையான இறையெல்லாம் தேடிட்டு எங்கே நிழல் இருக்கோ அங்கே போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கும். ஆனால் நாம் நிறைய பேர் வெயிலில் வேலை செஞ்சால் வெயிலே வேலை செய்கிறது, ஏசியில் வேலை செஞ்சால் ஏசியிலே நிறைய பேர் வேலை செய்கிறது. அப்போ இந்த மாதிரியான நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நோய்க்கான காரணங்கள். இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை நம்ம உடம்புல வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இந்த சளியை மியூக்கஸ் ஏற்படுத்த உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுகள்லாம் எது அப்படின்னு பார்த்துக்கணும். முதல் உணவு பால். இந்த பால் பற்றி தனியாக ஒரு டாப்பிக்கே பேசியிருப்பேன், அதுவும் அடுத்த வீடியோவில் போடுவோம். இந்த பால் குடிக்கிறது, தயிர் இது அதிகமாக எடுத்துக்கிறதுனால பால் எடுத்துக்கிறத முற்றிலுமாகவே அவாய்ட் பண்ணிவிடுங்க. தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் பாலுடைய சப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், நட்ஸு, அடுத்தது கிரைன்ஸ், இந்த ஸ்ப்ரவுட்ஸ், இதில் எல்லாம் வரக்கூடிய அந்த ரெட்டை இது இருக்கக்கூடிய தானியங்கள் எல்லாமே அதிகமாக பிராணசக்தி உள்ளது. ஸோ அது வந்துட்டு நம்ம சாயங்காலத்தில் நிறைய பேர் எடுத்துக்கிறத தவிர்த்துடணும். இப்போ குதிரைவாளி இந்த மாதிரியான நம்மளுடைய பாரம்பரிய சிறுதானியங்கள்லாம் இப்போ நம்ம நைட்டில் எடுத்துக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு மதிய உணவாக மாற்றிக்கோங்க. மதிய உணவாக எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் அதெல்லாம் இருக்காது. சுண்டல் இந்த மாதிரியான ஐட்டம்ஸில் தான் நிறைய காற்று கெட்டு போயிடும், கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிடும். ஸோ சளி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவுப் பொருள்களை இந்த சளி தீர்ற வரைக்கும் தள்ளி வைக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல, சளி உடம்பு விட்டு வெளியில் போகிற வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு பார்க்கணும். இதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த நம்ம சாப்பிடக்கூடிய பருப்பு, துவரம் பருப்பில் அதிகமான கேஸ்ட்ரிக் உண்டு. நம்ம அதனால தான் சமையல் செய்யும்போது அதில் பெருங்காயம் சேர்த்து செய்கிறோம், சரிங்களா? அப்போது இன்னும் உடம்பு வீக்காக இருக்க அந்த பருப்பு எப்படி சேர்த்துக்கணுங்கிற மெத்தடு தெரியணும். பருப்பை எப்பயும் நல்லா வறுத்து குழம்புக்கோ அல்லது பருப்பு துவையலோ செஞ்சோம்னா, காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் கிராமத்தில் பருப்பு துவையல் செஞ்சு கொடுப்பாங்க, உடம்பு தேரட்டும், உடம்பு சத்தாகட்டும் அப்படின்னு. இந்த பருப்பை வறுக்கும்போது என்ன ஆகும்னா அதில் உள்ள அந்த இப்போ கெட்ட பிராணன் வந்துட்டு வெளியில் போயிடும், நீர் சத்தும் வெளியில் போயிடும். அப்போ அதில் உள்ள நமக்கு புரத சத்து மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த பருப்பு பயன்படுத்தக்கூடிய அந்த முறையும் தெரிஞ்சு பயன்படுத்தணும். அடுத்தது கீரை பயன்படுத்துகிறதும் சொல்லியிருக்கோம். நல்ல உடல் உழைப்பு இருக்கிறவங்க கீரையை அவிச்சு சாப்பிட்ணும். நல்ல உடல் உழைப்பு இல்லாதவங்க கீரையை கடைஞ்சி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். நல்ல சுத்தமாகவே டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கீரையை சூப் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி கீரையவே வேரியஸ் ஃபார்மேஷனில் சாப்பிட்ணும். கீரையை சரியான வகையில் கையாளல அப்படின்னா அதுவும் கேஸை உற்பத்தி பண்ணும், சளி பிரச்சனையை உற்பத்தி பண்ணும். நிறைய பேர் ஆஸ்மா கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கீரை ஒத்துக்காது. ஏன்னா கீரை ஒரு அற்புதமான உணவு, ஆனால் அந்த கீரையை எப்படி பயன்படுத்தணுங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரியாத காரணத்தினால. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுட்டு. நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயில் நல்லா சூடு பண்ணி வறுத்து பொரித்து பொருளெல்லாம் சாப்பிட்ற காரணத்தினாலையும் வயிறு கெட்டு போய் செரிமானம் தள்ளி போகிறதுனால, வயிறு எப்பயும் ரொம்ப கெட்டு போய் கேஸ் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அது லங்ஸை போய் அழுத்தி என்ன பண்ணணுன்னா மூச்சு திணறல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உற்பத்தி ஆகும். அது இல்லாமல் சளியாகவும் வடிஞ்சு மாறும். அதனால் இந்த ஒரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட உடம்போட எதிர்வினையை நம்ம புரிஞ்சுக்கணும். தும்மல் வருதா அது முதல்ல நல்லதுன்னு புரிஞ்சுக்கோங்க. சளி அடிக்கடி வாயில் மூக்கில் போயிட்டு இருக்குதா, ஓகே, கொஞ்ச நாளைக்கு அதை அப்படியே அலோவ் பண்ணுங்கள். சில பத்திய முறைகளை கடைப்பிடிங்க. நான் நாளைக்கு சொல்கிறேன். இந்த சளி ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க, இல்லை வந்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க, ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, நான் சொல்கிற இந்த டயட்டை ஒரு வாரம் ஃபாலோ பண்ணிங்கனாலே உடம்புல மாற்றம் இருக்கிறது தெரியும். அடுத்த பார்ட்டில் அந்த டயட்டு ப்ளஸ் அடுத்து இந்த
சளி மூச்சு திணறல ஆஸ்மாலேருந்து விடுபடுறதுக்கு என்னென்னலாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு செஷனில் நம்ம பார்க்கலாம். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.